ரஹ்மான் அண்ணா வாங்க. வெல்கம் டு மை லைஃப். ரஹ்மான் அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும். தங்கச்சி லைக் டன். தேங்க்யூண்ணா. சாப்பிட்டீங்களா? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. ஜும்மா முபாரக். டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? ரஹ்மான் அண்ணா நீங்கள் போவேண்ணா. போவேன். ஏன்? டைம் கிடைக்கும் போது போக வேண்டியதுதான். நானும் வந்தேன்ல அவங்க லைவுக்கு. தங்க மீனாட்சி சிஸ்டர் லைவுக்கு வந்துட்டு தான் காலையில் வந்தேன்ல. நீங்கள் இப்போ தான் போயிருப்பீங்க. நான் அவங்க வாக்கிங் போகிறதுலேருந்தே நான் வந்துட்டேன். உங்களுக்கும் நான் வந்தேனே, நேற்று கூட வந்தேன் நான். நேற்று சுத்துச்சு உங்களுக்கு. அடே பட்டர்ஃப்ளை இந்த இருக்கேடி தங்கம், எங்கே போன? என்ன வேணும்? ஏறி வேற பசிச்சா? சரி விட்டுடா விட்டுடா. தங்க மீனாட்சி சிஸ்டர் லைவுக்கு நீங்கள் லாஸ்ட்டு வந்திருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே அட்டன் பண்ணாச்சு. அதுக்கப்புறம் வேலை வந்துச்சு. ஏண்டா? ம் ம் ரஹ்மான் அண்ணா 3 தடவை போயிட்டு வந்தேன் தங்க மீனாட்சி. ஓ அப்படியா? சரி சரி, அதனால் நான் வந்தது உங்களுக்கு தெரியல போல். குட் மார்னிங் சொல்லிவிட்டு விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அவங்க வாக்கிங் போகிற ரோடெல்லாம் பார்த்துட்டு 1/2 மணி நேரம் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன் அவங்க லைவ். செல்லக்குட்டி